Hey guys, welcome to Love Lifestyle. ஸோ மீஷோலேருந்து நான் ஆர்டர் பண்ண நெக்லஸ் வந்துச்சு. ஸோ நேற்று மினி பிளாக்லேயும் காட்டிருந்தேன் ஏஞ்சிக்கிந்தே நான் நெக்லஸோடு தான் ஏந்திரிச்சேன்ட்டு, பார்சலோடு தான் ஏந்திரிச்சேன்ட்டு. ஸோ அதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணலான்ட்டு நான் பேக் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் வந்து சில்வரில் செயின் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த செயின் வந்து நல்லா பாக்ஸில் போட்டு பபிள் ரேப் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ பேக்கிங் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த செயின் தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது காஸ்ட் வந்து அரவுண்ட் 180 இருக்கும். ஸோ சில்வர் செயின், அதுக்கப்புறம் இதில் வந்து ஸ்டோன்ஸ் லைக் பிங்க் அண்ட் க்ரீன் அண்ட் ஒயிட் பேர்ல் வச்ச மாதிரி செம்ம சூப்பராக இருந்துச்சு. போட்டாக்காவே சூப்பராக கிளாஸியாக டீசெண்ட் லுக் தந்துச்சு. ஸோ இதுதான் அந்த செயின். அண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் ஸ்டோன் இருக்கும் அண்ட் மேலே வந்து ஒரு பேர்ல் இருக்கும். ஸோ உங்களுக்கு நம்மளோட மினி பிளாக் அண்ட் பிளாக்ஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனல்.